டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். விற்பனையில் கதிரடிக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனோட மாடல் ஆஃப் தி இயர்னு பார்க்க போகும்போது 2014 மாடல். இவங்க பார்த்திங்கன்னா நெல் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. மற்ற தானியங்கள் அடிக்கிறதுக்கான சல்லடையும் வாங்கி பயன்படுத்திக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதனோட பிராண்டுன்னு பார்க்க போகும்போது SSI பிராண்டுங்க. பெல்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. ஸ்டாண்டும் அவைலபிளாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த இயந்திரம் பார்த்திங்கன்னா நோ ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரிஜினல் கண்டிஷனில் எல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து ஃபுல் ஒரிஜினல் கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா நெல் அடிக்கிற சல்லடா மட்டும்தான் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துனங்காட்டி மற்ற பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணுன்னா நீங்கள் சல்லடை வாங்கி பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 65,000 ரூபாய் சொல்கிறாங்க. 65,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலையை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இருக்க லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். கதிரடிக்கும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே.